வணக்கம். பட்டணம் வில்லேஜ் ஃபுட் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது பண்றதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமா புளி எடுத்திருக்கேன். 5 வரமிளகாய், 1 ஸ்பூன் கொத்தமல்லி, 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு வடச்சட்டியில வரமிளகா வரமல்லி சேர்த்துட்டு கொஞ்சமா எண்ணெய் விட்டு மிதமான தீயில வறுக்கணும். வரமிளகா மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. இதை மாத்திட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதுல தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். அப்பதான் சீக்கிரமா வதங்கும். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு மிக்ஸி ஜார்ல நம்ம வறுத்த வரமிளகா மல்லி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமா மஞ்சத்தூள், தேங்காய் துருவல், வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டு ஒரு 10 நம்பர் வேர்க்கடலை சேர்த்துட்டு அரைச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் 4 தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி 4 கீத்து போட்டுக்கலாம். உள்ள பூச்சி புழு ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலாவை இதுக்குள்ள வச்சுக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காவா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயிலையும் மசாலா தடவியாச்சு. இப்போ ஒரு பேன்ல கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதுல நம்ம மசாலா தடவி வச்ச கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். லேசா இப்படி வதக்கி விடலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறமா நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சு வச்சிருக்கிற மசாலாவை இதுல சேர்த்துக்கலாம். இந்த டைம்ல தண்ணி வேணும்னா கொஞ்சமா சேர்த்துட்டு உப்பு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து அரைச்சதுனால ரொம்ப மணமா இருக்கும். இப்பெல்லாம் செக் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை வேக விடலாம். அவ்வளவுதான், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதுல சின்ன வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு தாளிச்சு கொட்டிடலாம். இதுல அவ்வளவுதான். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.